வணக்கம், வெல்கம் டு 6 Day Stories. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பெரி பெரி சிக்கன். வெல்கம் டு 6 Day Stories. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது பெரி பெரி சிக்கன். பெரி பெரி சிக்கனுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். இஞ்சி பூண்டு, கரம் மசாலா, பெப்பர் பவுடர், வினிகர், எண்ணெய், வெங்காயம், உப்பு, சர்க்கரை, ஆரிகானோ, காஞ்ச மிளகாய், சிக்கன். இப்போ சிக்கன் மேரினேட் பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் அரைச்சி எடுத்துக்கலாம். வெங்காயம் ஆட் பண்ணிடுறேன். நான் 5 காஞ்ச மிளகாய் எடுத்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். இஞ்சி, பூண்டு, 1 டேபிள் ஸ்பூன் உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் பெப்பர் பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் ஆரிகானோ, 2 டேபிள் ஸ்பூன் சுகர், கொஞ்சமாக வினிகர் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. இப்போ நான் இதை கிரைண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். மசாலா ரெடி ஆகிடுச்சு. இந்த சிக்கனில் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஸோ சிக்கன் உள்ளே நல்லா இந்த மசாலா இறங்கணும், அதுக்காக ஸ்லைஸ் பண்ணியிருக்கேன். சிக்கனை ஸ்மோக் பண்ணுறதுக்காக சார்கோல் ஹீட் பண்ணுறேன். 1 hour நம்ம சிக்கன் ஸ்மோக் பண்ண போகிறோம். ஸோ சார்கோலில் நெய் ஊற்றிடுறேன். சிக்கன் மேலே வச்சுட்டு மூடிடலாம். ஸோ 1 hour ஸ்மோக் பண்ணுறதுக்காக வச்சிடணும். 1 hour ஆனதுக்கப்புறம் பொரிச்சு எடுத்துடலாம். ஸோ 1 hour ஆயிடுச்சு. இப்போ நம்ம சிக்கனை எப்படி ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். பேனில் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். பேன் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ சிக்கனை ஃப்ரை பண்ணிடலாம். ஸோ சிக்கன் வச்சிடுறேன். எல்லா சைட்ஸும் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் கிறிஸ்பியாக வரும். நீங்கள் வீட்டில் கிரில்லர் இருந்தாலும் கிரில்லரில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா சிக்கன் நல்லா பொரிஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா எல்லா சைட்ஸையும் நல்லா பொரிஞ்சிருக்கு. சிக்கனோட ஃப்ளேவர் நல்லா ஸ்மெல் வருது. பெரி பெரி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். பெரி பெரி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இது வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.